பிரியமானவர்களே, நீங்கள் வேத வசனத்தில் எந்த அளவிற்கு ஞானமாக இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்குள்ளே பரிசோதிக்கவே இந்த வினாவிடை. உங்களுக்கு எத்தனை கேள்விகளுக்கு பதில் தெரிந்தது என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும். கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்த ஒவ்வொரு நபர்களுக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாட்களுக்கான கேள்விக்கு பதில் சொல்ல ரெடியாக இருக்கிறீர்களா? எங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் 10 வினாடிகளுக்குள் உங்களால் பதிலளிக்க முடியுமா? நீங்கள் பதில் சொல்ல ரெடியாக இருக்கிறீர்களா? இந்த வாரம் நாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சில பறவைகளை குறித்து கேள்வி பதில்களை பார்ப்போம். முதலாவது, எந்த பறவை கெரித் ஆற்றங்கரையில் எலியாவை போஷித்தது? ஏ காகம், பி புறா, சி காடை. விடை ஏ காகம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இரண்டாவது கேள்வி, வனாந்தரத்தில் இஸ்ரவேலரை எந்த பறவையோடு சம்பந்தப்படுத்தலாம்? ஏ காடை, பி கழுகு, சி ஆந்தை. விடை ஏ காடை. யாத்ராகமம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மூன்றாவது கேள்வி, சங்கீதத்தில் எந்த பறவை நித்திரை இல்லாமல் வீட்டில் தனித்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? ஏ ஆந்தை, பி நாரை, சி குருவி. விடை சி குருவி. சங்கீதம் 102 வசனம் 7. நான்காவது, முட்டையிட்டு அவையங்காத்தும் குஞ்சு பொரிக்காமற் போகும் பறவை எது? ஏ கௌதாரி, பி தீக்குருவி, சி நாரை. விடை ஏ கௌதாரி. எரேமியா 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஐந்தாவது, முட்டை காலால் மிதிப்படும் என்று அஞ்சாத பறவை எது? ஏ கோழி, பி தீக்குருவி, சி பட்சி. விடை பி தீக்குருவி. யோபு 39ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள்.